ஹலோ காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி செம்ம மழை பெஞ்சிச்சு. அப்போ நானும் என் சிஸ்டரும் வாசலில் உட்காந்து மழையை பார்த்துக்கிட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்கிறப்ப தான் எங்கள் அம்மா கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ என் சிஸ்டர் சொன்னால், இந்த மழைக்கு சுட சுட பிரியாணி சாப்பிட்டா எவ்வளோ நல்லா இருக்குன்னு என் தங்கச்சி சொல்ல, எங்கள் அம்மா சாப்பிட்டா நல்லா தாண்டி இருக்குன்னு எங்கள் அம்மா சொல்ல, சரி சாப்பிட்றலாமே அப்படின்னு நானும் என் தங்கச்சி கிளம்புன இடம் எங்கள் ஊர் தலப்பாக்கட்டி பிரியாணி தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டேஸ்ட் அடிச்சுக்க ஆளே இல்லை, அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டு. அந்த மழையிலையும் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. நாங்கள் போகிறப்போ வீடியோவில் உங்களுக்கு சரியாக தெரில, ஆனால் மழை தூத்தல் போட்டுக்கிட்டே தான் இருந்துச்சு. போய் வாங்கியாச்சு. நாங்கள் ரிட்டன் வர்றப்போ ஒன்றும் கூட்டம் தாங்கலை. நாங்கள் என்ன வாங்கினோன்னா சிக்கன் பிரியாணி வாங்கல, ஏன்டா அதில் உள்ள சிக்கன் அவ்வளோ சாப்பிட மாட்டோம், அதனால் எம்டி பிரியாணி வாங்கிக்கிட்டு சிக்கன் 65 வாங்கிக்கிட்டாச்சு. வாங்கிட்டு அப்படியே ரிட்டன் போகிறப்போ மழை தூறிக்கிட்டு தான் இருந்துச்சு. அப்படியே வீட்டுக்கு போயாச்சு. இந்த மழைக்கு சுட சுட பிரியாணிக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சுட சுட சாப்பிட்டுட்டு ஆஃப்டர்நூன் லன்ச்சை முடிச்சாச்சு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய பேச்சை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.